சினிமாவோ பண்டார்நாயக்க கல்லூரியின் கலர்ஸ் நைட் நிகழ்வு கடந்த 19ஆம் தேதி பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வின் போது மாணவி ஒருவர் மேடையில் பகிரங்கமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஒத்திகைகளில் கலந்து கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காக தனக்கு வழங்கப்பட வேண்டிய விருது மறுக்கப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். අද උදේ වෙනකන් මට තිබ්බ අවෝඩ් එක අද උදේ රිහර්සල් එකට ආපු නැති නිසා මගෙන් උදුරලා වෙන කෙනෙක්ට දීලා තියෙනවා. இது தொடர்பான காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி தற்போது பேசும் பொருளாகியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ இந்த சம்பவம் தொடர்பில் அமைச்சு விசேடம் கவனம் செலுத்தியுள்ளது என்றும் அதனுடைய அறிக்கை அதிபரிடமிருந்து கிடைத்தவுடன் அதனை ஆய்வு செய்து உரிய அறிவுறுத்தல்கள் மற்றும் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். මම අද රියර්සල් එකට එන්න නැති හේතුව උනේ මට එක්සෑම් එකක් තිබ්බ නිසා ඒක ඒ වගේම අදාළ ගුරුවරුන්ට ටීචර්ස්ට මම දැනුවත් කරලා තිබ්බා. එතකොට මෙහෙම නෙමෙයි මම මෙහෙම කිව්වට කමන්නේ ඔබ අතේ ඇති සුවනිය එක. සුවනිය එක බලන්න මගේ පර්ෆෝමන්ස්. ඒක 2023 සහ 22 වසරට අදාළව 22 23 වසරට අදාළව නෝට් ඩවුන් කරලා ඇති. ඒ වගේම අනෙකුත් ක්‍රීඩිකාවක් එක්ක බලන්න ඒක කොහොමද මගේ පර්ෆෝමන්ස් කියලා. මේක 2023 සහ 24 කලර්ස් අවාர்ட்ஸ். இந்த நிலையில் பாடசாலையின் பழைய மாணவியர் சங்கம் இந்த விவகாரத்தில் முறையான மற்றும் வெளிப்படையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளன. ඒ වගේම 2016 17 වෙනකොට